நான் உங்கள் அபிமான மிஸ்ஸஸ் சித்ரா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஹோட்டல் டிஃபன் சாம்பார் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் வந்து தனியா, ஒரு 5-6 உலர்ந்த மிளகா. இது எல்லாமே சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டுறணும். கூட வந்து தேங்காய் வச்சு நம்ம மிக்சியில் வந்து இந்தமாரி பொடிச்சிக்கணும். நான் அந்தமாரி வந்து ஆறி பொடிக்கணும் அப்படிங்கிறதுனால பொடிச்சு வச்ச பொடி இது தேங்காய் சேர்த்து இதை பொடிச்சு வச்சுருக்கேன். இதுதான் ரொம்ப முக்கியம் இதுக்கு சாம்பாருக்கு. அப்புறம் தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, தேவையான பொருள் வந்து வேக வச்ச துவரம்பருப்பு, புளி கரைசல், மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். ஏன் சாம்பார் பொடி சேர்க்குறோம்னா, அதில் வெந்தயம், மிளகு, ஜீரகம் எல்லா விஷயமும் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம், எல்லா பொருளும் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் அது 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம வறுத்து அரைச்ச பொடி இது. இப்போ வந்து இதில் வந்து கத்திரிக்காயும் சாம்பார் வெங்காயமும் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா முருங்கைக்காய் எடுத்துக்கலாம், கேரட் எடுத்துக்கலாம், மஞ்சள் பூசணி எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம். இன்றைக்கி நான் இது 2 சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். இந்த இது வந்து கடுகு வந்து நல்லா பொரியணும். நம்ம இந்த பொடி என்னெல்லாம் வேணுன்றது காமிச்சிட்டேன். இதை எடுத்துடுறேன். இந்த கத்திரிக்காய் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சது ஆர்கானிக்கு. நான் தண்ணியிலலாம் போடலை. பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு நம்ம நெருக்கணும்னா அப்படியே இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சுட்டு இப்போ சாம்பார் வெங்காயமும் இதையும் கத்திரிக்காயும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். ஒரு வாசனைக்கு ஒரு பச்சை மிளகாய். இது வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் தெரியும் இல்லைங்களா, ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன், லேசாக கோல்டன் ப்ரௌன் வரும். அது வரைக்கும் இது வந்து வதங்கட்டும். அதே மாதிரி கத்திரிக்காயும் வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம வந்து வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை இதில் பற்றலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி, நாட்டு சர்க்கரை, வெல்லம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் இதில் வந்து போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி எக்ஸ்ட்ரா மஞ்சள் பொடி போட்டோம்னா கொஞ்சம் மஞ்சள் மசக்க இருக்கும். அதனால மஞ்சள் பொடி போட்டுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு உப்பு நான் சால்ட் சேர்க்குறேன். இது வந்து இந்து உப்பு, அதோட வந்து சால்ட்டு கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து இது சால்ட்டு. அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வேணும்னா நம்ம அப்புறம் கூட டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லாகும். ஏன்னா நம்ம 1 டீஸ்பூன் தான் சாம்பார் பொடி போட்டிருக்கோம். 5 நிமிஷம் இது இந்த உப்பு காரம் இந்த காய் வெங்காயத்தில் இறங்கினா போதும், கொதிக்கட்டும். இது இப்போ வந்து குழம்பு வந்து நமக்கு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பை நல்லா கரைச்சி இதில் விட்டுடலாம். இதில் விட்டுட்டு நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம தனியா அந்த பொடி பண்ணி வச்சுக்கோன்னு அதை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு அந்த பொடி எல்லாம் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சுடுத்து பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு கப்பில் வந்து டிஸ்பிளேயில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாம்பார் வந்து நீங்கள் எப்படி ஹோட்டலில் உங்களுக்கு தோசைக்கு, மசால் தோசைக்கு, ரவா தோசைக்கு, இட்லி சாம்பார், குட்டி இட்லி சாம்பார் எல்லாம் கொடுக்குறாலோ அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இங்கே பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஆதரவு கொடுங்க. தேங்க்யூ, பை.